யூடியூபர் சையத் ஃபாசில் அலி வெளியிட்டுள்ள மற்றொரு காதல் கதை மீண்டும் இணையத்தில் மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாகிஸ்தானில் உள்ள பல வித்தியாசமான ஜோடிகளின் காதல் கதைகளை பகிர்வதன் மூலம் வீடியோ பகிர்வு தளத்தில் யூடியூபர் மிகவும் பின்தொடர்பவர்களை பெற்றுள்ளார். அவரது பெரும்பாலான வீடியோக்களில் அவர் அதிக வயது வித்தியாசத்துடன் ஜோடிகளை காட்டுகிறார். சமூகம் ஒருபோதும் ஒன்றாக இருக்க முடியாது என்று நினைக்கும் வெவ்வேறு தொழில் அல்லது வாழ்க்கை துறைகளைச் சேர்ந்தவர்கள் திருமணத்தில் இணைந்திருப்பதை காட்டுகிறார். இந்த முறை பாகிஸ்தானைச் சேர்ந்த 70 வயது பாபா ஒருவர் 19 வயது பெண்ணை மணந்த கதை. 19 வயது பெண்ணுக்கும் 70 வயது ஆணுக்கும் நடந்த வித்தியாசமான காதல் கதை மக்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. பாபா இதயத்தில் மிகவும் இளமையாக இருக்கிறார் என்று நம்புவதால் இந்த ஜோடி வயது வித்தியாசத்திற்கு பயப்படாமல் இப்போது திருமணம் செய்து கொண்டுள்ளது. லியாகத் அலி மற்றும் ஷுமைலா அலி என்று அடையாளம் காணப்பட்ட தம்பதியினர் காலை நடைப்பயிற்சி செய்யும் போது சந்தித்ததாக தெரிவித்தனர். லாகூரில் தினசரி காலை நடைப்பயணத்தின் போது தனது மனைவியை சந்தித்ததாக அலி கூறுகிறார். அலி ஷுமைலாவை கவர விரும்பினார். அதனால் ஒரு நாள் அந்த நபரின் பின்னால் ஜாக்கிங் செய்யும் போது ஒரு பாடலை பாட முடிவு செய்தார். காலை நடைப்பயிற்சியின் போது லியாகத் முணுமுணுப்பதுதான் இவர்கள் காதல் கதையின் தொடக்கம், திருமணத்திற்கு வழிவகுத்தது. இது குறித்து ஷுமைலா கூறும்போது, காதலில் வயது பார்க்க முடியாது, அதுதான் நடக்கும். என் பெற்றோர் சிறிது காலம் எதிர்த்தார்கள், ஆனால் நாங்கள் அவர்களை சமாதானப்படுத்த முடிந்தது என்றார். லியாகத் கூறும்போது, 70 வயதாக இருந்தாலும் இதயத்தில் இளமையாக இருக்கிறேன், காதல் வயதில் ஒரு காரணி இல்லை. என் மனைவி சமையலில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், உணவகங்களில் சாப்பிடுவதை விட்டுவிட்டேன், யாரோ வயதானவர் அல்லது இளமையாக இருப்பது பற்றி எந்த கேள்வியும் இல்லை. சட்டபூர்வமாக திருமணம் செய்து கொள்ள அனுமதிக்கப்படும் எவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.